ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. புதுசாக குழந்தைங்க பிறந்தாங்கன்னா அந்த வீட்டில் சின்ன சின்ன விஷயத்துக்கும் பயப்படுவாங்க. இது சரியா, இது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பாப்பாவுக்கு விக்கல் வந்தால் எல்லாருமே பயப்படுவாங்க. ஐயோ, பாப்பா ஏதோ கஷ்டப்படுறானோ அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் விக்கல் நார்மல் தான் குழந்தைங்களுக்கு. உண்மையிலே அது பாப்பா குடல் வளர்ச்சிக்கு நடக்கிற சைன் தான். ஸோ இட் இஸ் 100% நார்மல். நெக்ஸ்ட், குழந்தைங்க அடிக்கடி ஸ்னீஸ் பண்ணுவாங்க, அதாவது தும்புவாங்க. அது கூட நார்மல் தான். நோஸ் க்ளீனிங் பண்ணிக்கிறதான நேச்சுரல் ரிஃப்ளெக்ஸ் தான் ஸ்னீஸிங். ஸோ ஸ்னீஸிங் கூட நார்மல் தான், அதுக்கும் நம்ம பயப்பட வேண்டாம். நெக்ஸ்ட்டு, குழந்தைங்க ஃபீடிங் முடித்ததும் பால் கொஞ்சம் ஸ்பிட் பண்ணுவாங்க. அது எல்லா பேபிஸ்க்கும் வரும். ஸோ அதுவும் நார்மல் தான். காரணம், அவர்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் இன்னும் ஃபுல்லி டெவலப் ஆகாமல் இருக்கும். அதனால் அந்த மாதிரி நடக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பிரச்சனைகள் இல்லை. நம்ம பாப்பா ஹெல்த்தியாக க்ரோ ஆகுறாங்க என்பதற்கான ஒரு சைன் தான் இதெல்லாம். ஸோ குழந்தைங்க விஷயத்தில் எதுக்குமே பயப்படாமல் காமாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.